வணக்கம், வெல்கம் பேக் டு வெங்கி தமிழ் சேனல். நான் உங்கள் வெங்கி பேசுகிறேன். ஸோ நம்ம ஆக்ராவில் இருக்கோம். ஆக்ராவில் நிறைய கண்டென்ட்ஸ் நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம். இன்னும் நிறைய கண்டென்ட்ஸ் உங்களுக்காக வருது. ஸோ நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா சதார் பஸார். அதாவது சதார் பஸார் அப்படின்றது ஆக்ராவில் ரொம்ப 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 ஃபேமஸான ஒரு பஸாருங்க. இந்த சதார் பஸாரில் என்ன கிடைக்குதோ இல்லையோ, ஃபுட்டு நிறைய வெரைட்டிஸ் கிடைக்கும்னு என்னோடய ஃப்ரெண்ட்ஸு சொன்னாங்க. அதை நம்பி போனாங்க நான் அங்கே. ஆனால் நொந்து போயிட்டேன், உண்மையாகவே சொல்கிறேன். ஆஹா ஓஹோன்னு சொன்னானுங்க பசங்க. அதை நம்பி ஆட்டோவை பிடிச்சி மெட்ரோ ட்ரெயினை பிடிச்சி அந்த இடத்துக்கு வந்து பார்த்தா உண்மையாகவே சொல்கிறேன், சாப்பாடு சுத்தமாக சரியில்லைங்க. ஒன்றும் இல்லை, இப்போ நீங்கள் பார்க்குறது மலாய் சாப்ஸ்னு ஒன்று வாங்கினேன். சத்தியமாக இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு ஃபுட் இருக்குன்னு எனக்கு தெரியாது, சாப்பிட்டதும் கிடையாது. சரி, பசங்க ரொம்ப ஹைப் கொடுக்குறானுங்களேன்னு சொல்லிவிட்டு இந்த மலாய் சிப்ஸை வாங்கி ஆர்டர் பண்ணேங்க. நான் பண்ண ஒரு மிகப்பெரிய தப்பில் இது ஒன்றுங்க. வாங்கியிருக்கவே கூடாது, சத்தியமாக நல்லாவே இல்லை. இதுக்கப்புறமேட்டுக்கு இந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் கொடுத்தாங்க. அது ஏதோ கொஞ்சம் பரவாயில்ல. பட் ஆனால் இந்த மலாய் சாப்ஸ்க்கு கிட்டத்தட்ட 300 ரூபா சார்ஜ் பண்ணது என்னால் ஏற்றுக்கவே முடியல.
சரி, நம்ம ஆர்டர் பண்ண மலாய் சாப்ஸ் தான் சரியில்லை, நம்ம ஒரு ஃபலூடானாவது சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஒரு ஃபலூடா ஒன்று ஆர்டர் பண்ணேங்க. அது மலாய் சாப்ஸை விட ரொம்ப மோசமாக இருந்தது. ஏதோ மொட்டை தண்ணி மாதிரி கொடுத்துருக்காங்க. அதனால அதையும் நான் வெறுத்து போயிட்டேன். அதுக்கப்புறமேட்டுக்கு ஏன்டா இங்கே வந்தோம், நம்ம ஊர் சாப்பாடு இங்கெல்லாம் கிடைக்குமான்னு நானும் தேடி தேடி அலைஞ்சு பார்த்தேன். எங்கேயுமே எதுவுமே கிடைக்கல. ஆனால் நம்ம ஊர் சாப்பாடு உண்மையாகவே சொல்கிறேங்க, சொர்க்கங்க. அது சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லைங்க. தோசை, இட்லி, பொங்கல், வடை, ஆஹா, அதெல்லாம் நினச்சி பார்க்கும்போதே நாக்கில் எச்சில் ஊறுதுங்க. கூடிய சீக்கிரம் தமிழ்நாட்டுக்கு வரேங்க. அப்படியே நம்ம பஸ்ஸு வந்துருச்சுங்க. நல்லபடியாக vlog முடிச்சாச்சு. இப்போ நம்ம ஜெய்ப்பூருக்கு கிளம்ப போகிறோம். அந்த ஊருக்கு கவர்மெண்ட் பஸ்ஸு வந்துருச்சு. பஸ்ஸில் ஏறி நல்லா தூங்கிக்கிட்டே போகலாம். காய்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.